வணக்கம் நண்பர்களே, தமிழ் ப்ளாசம் சேனலில் சோயா 65 எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: சோயா 100 கிராம் எடுத்திருக்கேன். மசாலா உப்பு தேவையான அளவு, கறி மசால் தூள் 1 டீஸ்பூன், அரிசி மாவு 3 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், வரமிளகாய் தூள் 2 டீஸ்பூன், சாட் மசாலா 1/4 டீஸ்பூன், எலுமிச்சம்பழம் சின்ன சைஸில் பாதி எடுத்துக்கலாம். இப்போது சுடுதண்ணி காஞ்சிருச்சு. இப்போ சோயாவை போட்டுக்கலாம். போட்டு 20 நிமிஷம் அப்படியே ஊற வைங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் பெருசாகும். நல்லா பெருசாகிடுச்சு. இப்போ நான் தண்ணியை வடிகட்டிக்கலாம். இப்போ தண்ணி சூடாக இருக்கும், அதனால் பச்சை தண்ணி சேர்த்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது 2 டைம் நம்ம புளியணும், தண்ணி ஊற்றி. பாருங்கள், அது 2ஆவது டைம் நான் நல்லா புளிஞ்சு எடுத்துக்கிறேன். தண்ணி இல்லாமல் நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சோயா 65ல் எண்ணெய் குடிக்காது. பாருங்கள், நல்லா புளிஞ்சு எடுத்தாச்சு. மசாலா தூள் போட்டுக்கலாம். வரமிளகாய் தூள், தனியாத்தூள், கறி மசால் தூள், அரிசி மாவு, சாட் மசாலா, உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ நல்லா கிளறிங்க. இப்போ தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். பாருங்கள், சோயா 65க்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லா திருப்பி விடுங்க. இப்போ சோயா 65 ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.